Hi friends, this is Hema. Welcome back to our channel YouTube's Paramedical Degree Courses odaya self-financing colleges ku mattum nammalku vandu ipo counselling registration payment pannakoodiya link vandu official website la vandu release pannirukanga. Comment section la most of the students vandu ma'am na andha link click panni login panni password potu ulla pogumbodhu enakku vandu red color la andha payment registration vandu kaamikkeedu appdin solirundeenga. So first vandu nammalku indha counselling la yaralla participate panna First round counselling attend panna candidates yarume indha counselling la participate panna mudiyadhu. So neenga first round counselling la participate panna candidates ku vandu government college kadachirundichina ungalaudaya login id password potu neenga pogumbodhu ungalaudaya registration vandu indha mari complete and green la irukum. Adukadutha choice filling vandu yen ipo red la irukku appadina it indicates neenga vandu ipo recent ah nammalku indha paramedical re allotment counselling odaya government college seats ku mattume counseling connect pannanga illengla. So adunala and the counseling attend pannanadanal in the choice filling vandu red la kaamikkeedhu. So in the candidates ume ni first round la irukkakoodiya candidates counseling attend panna mudiyadhu abingiradhukku idu oru information. So nama ippam paatha demo vandu first round counseling la participate panna candidate odiya login id password dhaan paarthom adula vandu nammalku red color la kaamichadanaala nammalku instruction kudutha padi mudhal katta kalandhaivil avanga yaarume college kadachirundha participate panna mudiyadhu. So adudey demo ippam paathatom. Second appdin paakumbodhu nammalku second round counseling la 10512 la irundhu 36170 vera vandu second round counseling koopirundanga and second round la sf colleges mattum dhaan irundichi. In the second round counseling oda demo la neenga login id password potu oru 18452 rank la irukkakoodiya candidates vandu second round counseling attend pannumbodhu avangalukku red color la dhaan indha mari kaamikkum. Ippa neenga indha link login panninga yen appadina ivanga second round la participate panni ungalku college kadachiruchi. College கிடைச்சதுனால அவங்க வந்து இந்த கலந்தாய்வு இல்லை இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்காங்களையா இந்த லிங்க் இன்னைக்கு கொடுத்ததுல அவங்க வந்து அட்டன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெட் கலர்ல காமிக்குது. ஸோ நம்மளுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ல கொடுத்தது இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் நீங்கள் அட்டன் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு இந்த செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் சீட்டே கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து இந்த லாகின் ஐடி பாஸ்வேர்ட் போட்டீங்கன்னா அந்த ரெட் கலர்ல காமிக்காது. ஆனா ரெட் கலர்ல காமிக்கிறது ஏன்னா உங்களுக்கு காலேஜ் கிடைச்சிருச்சுன்னா அவங்க வந்து யாரும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஸோ யார் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல சீட்டு கிடைச்சவங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது இந்த கலந்தாய்வில். அதே மாதிரி செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல உங்களுக்கு எஸ்எஃப் காலேஜ்ல சீட்டு கிடைச்சவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அப்புறம் யார் பண்ண முடியும் அப்படின்னா நம்மளுக்கு ஏற்கனவே தெரிவிச்ச இந்த ரவுண்ட் டூல 10512 36170 வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணிருப்பீங்க இல்லையா ரிஜிஸ்டர் பேமெண்ட் பண்ணி அட்டன் பண்ணி உங்களுக்கு சீட்டே எஸ்எஃப்ல கிடைக்கலன்னா நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட் பண்ணாம இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்றதுக்கு எலிஜிபிள். அதுக்கடுத்து இந்த 36000ல இருந்து 558245 வரைக்கும் நம்மளுக்கு இப்போ கால் ஃபார் பண்ணியிருக்காங்க இல்லையா அதாவது நெக்ஸ்ட் ரவுண்ட் 3 ரவுண்ட் 4ல இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து நீங்க இந்த கவுன்சிலிங்ல இந்த லிங்க்ல லாகின் பண்ணி நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட் 250 ரூபாய் நீங்க பே பண்ணி நீங்க இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்றதுக்கு எலிஜிபிள். ஸோ இப்போ எதனால இந்த ரெட் கலர் டேப் வந்து காமிக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். இப்போ யாரெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வரமாட்டாங்க யாருமே உங்களால பண்ண முடியாது லாகின் பண்ணி பாஸ்வேர்ட் போனாலும். அதே மாதிரி செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல உங்களுக்கு எஸ்எஃப் காலேஜ் கிடைச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி தான் ரெட் கலர்ல காமிக்கும் நீங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு காலேஜ் எஸ்எஃப்ல கிடைக்கலன்னா நீங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல எப்படி காமிக்கும்னா உங்களுக்கு கிரீன் கலரில் காமிக்கும். அதே மாதிரி 36000க்கு மேலே இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் 58000 பேர் இருக்கீங்க இல்லையா ரவுண்ட் 3 ரவுண்ட் 4 நீங்கள் இது வரைக்கும் அட்டனே பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்குமே இந்த இடத்துல கிரீன் கலர் கிடைக்கும் கிரீன் கலரில் உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணி இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ண எலிஜிபிள். ஹோப் உங்களுக்கு இப்போ வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.